ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வாஸ் ஃபுட் சேனல். நல்லா சூப்பரான இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிக்கன் பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா வெளியில் இருக்கிற மழை சத்தமும் இந்த சத்தமும் நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி பாருங்கள். ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த சிக்கன் பிரியாணி கூட நான் இன்றைக்கி ஒரு ஃபிஷ் கிரேவி பண்ணியிருந்தேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிஷ் கிரேவி. நம்ம நார்மலாக மீன் குழம்பு மாதிரி செய்யாமல் இது நல்லா இஞ்சி பூண்டு இல்லை கரம் மசாலாலாம் போட்டு செஞ்ச ஒரு ஃபிஷ் கிரேவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணி கூட இதை வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஃபிஷ் கிரேவி இது தனியாக சப்பாத்தி ரைஸ் எல்லாத்துக்கூடயே நல்லாயிருக்கும் இந்த ஃபிஷ் கிரேவி. இன்றைக்கி நான் சிக்கன் பிரியாணி, ஃபிஷ் கிரேவி, அப்புறம் எக் பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த மலைக்கு ஏற்ற சூப்பரான லன்ச் மெனு இது தான். இந்த லன்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்வாஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணுங்கள். தேங்க்யூ.